எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். வீட்டில் எல்லாருக்கும் கோல்டு காஃப் இருக்கா? மறக்காமல் இந்த நண்டு ரசம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ கோல்டு காஃப் எல்லாம் ஃப்ளைட்டு பிடிச்சி பறந்து போயிடும் ஃபாரினுக்கு. ஸோ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிக்கோங்க. கடுகு நல்லா தாளிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக நான் உப்பு மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்பவும் போலயே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தக்காளியும் அண்ட் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. ஸோ வதங்கினதுக்கப்புறமா பெப்பரும் சீரகமும் போட்டு நல்லா இடிச்சிட்டு நீங்கள் போடுங்க. அப்போ உங்களுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ரெடிமேடாக யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பூண்டு நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நான் நண்டோடைய கால் எல்லாமே நசுக்கி வச்சுருக்கேன், இடித்து வச்சுருக்கேன். ஓகேவா? ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு புளி தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு 2 கொதி வந்தபோது அப்படியே கொத்தமல்லி மேலே அப்படியே மலை சாரல் போல் தூவி இறக்குங்க. சூப்பர்.